ஜெகதீஷ் டு சந்தீப். ஐயோ ஹியூஜ் நம்ம கீழே போகிறதுலையும் வரலாம். இங்கே 6 ஒரு பால். கிரேட் ஷாட்டுங்க, ஒரு ஹியூஜ் 6. கேஎல்எம் ஐஸ் பிரீமியர் லீக் பீபோல் செகண்ட் மேட்ச். இந்த மேட்ச் யாருக்கு இல்லைன்னா எக்ஸ்ட்ரீம் விசஸ் ஸ்கை பேட்ஸ் 2 டீமான மேட்ச். இந்த மேட்ச்சுக்கும் 6 ஓவர் 5 பால் யூஸ் பண்ணணும். டாஸ் வின் பண்ண ஸ்கை பேட்ஸ் இங்கே பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் டீமுக்காக ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ராஜேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறது ஸ்கை பேட்ஸ் டீமுக்காக ஓவர் ஸ்ட்ரைக்லேருந்து சந்தீப். கிரேட் பவுலிங் பட் வைட். ஃபர்ஸ்ட் பால் கிரேட் பவுலிங்க, தரமான ஃபேஸிங், டாட் பால். செகண்ட் பால் கிரேட் பவுலிங்க, ஸ்லோயர் பால். போன பால் ஃபுல் அண்ட் ஃபேஸில் போட்டார். இந்த வந்து ஸ்லோயராக போட்டுருக்காரு. ராஜேஷை பொறுத்த வரைக்கும் நிறையவே கிளியர் ஷாட் அடிப்பார். அட் த சேம் டைம் சந்தீப்பை பொறுத்த வரைக்கும் ஆஃப் கட்டர் வேரியேஷனில் ஸ்லோயர் போடுவாருங்க. தேர்ட் பால் ராஜேஷ் டு சந்தீப். கிரேட் ஷாட், நேர் உள்ள வந்த பந்து இங்கே 6 ராஜேஷ் பேட்லேருந்து. ஃபோர்த் பால் கிரேட் பவுலிங்க, அப்பீல் பண்ணுறாங்க, அவுட்டுங்க. ராஜேஷோட விக்கெட் இங்கே லாஸ் ஆகுது. எக்ஸ்ட்ரீம் டீமுக்காக ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஜெகதீஷ், லெஃப்ட் ஹேண்டர். கிரேட் பவுலிங்க, பேட்டே விடலைங்க, டாட் பால். சந்தீப்பை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஹேண்டுக்கு நல்லாவே போடக்கூடிய பவுலர். லெக் அட் வேரியேஷனில் லாஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஓவர். கிரேட் பவுலிங்க, காலை வச்சு அப்படியே தடுத்துட்டாரு, பேட்டே விடாமல். இங்கே டாட் பால். இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு 6 கொடுத்தாலும் ஒரு பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு ஓவருக்கு எக்ஸ்ட்ரீம் 7 ரன் ஆடிருக்காங்க, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கை பேட்ஸ் டீமுக்காக செகண்ட் ஓவர் போடுறதுக்கு நியூ பாலர் தனிஷ். ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விஷால், V8 தட்டிரியாருங்க. லெக் அட் வேரியேஷன் இங்கே டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலு. 2 டீம்லேயுமே சரி சமமாக பவுலிங்கும் பேட்டிங் இருக்கிறாங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஹை ஸ்கோராக இருந்தாலும் சரி, லோ ஸ்கோராக இருந்தாலும் சரி, ஃபைட் இருக்கும். செகண்ட் பால் கிரேட் ஷாட்டிங்க, ஹேலி அப்புறம் பதிவு பண்ணிருக்காரு இங்கே V8 விஷால் 6. தேர்ட் பால் அகெயின் கிரேட் ஷாட்டிங்க, 6 இங்கே 6 பேக் டு பேக் 2 6 V8 விஷால் பேட்லேருந்து. 3 பாலுக்கு இது வரைக்கும் 2 6 வந்துருக்கு. தட்டிருக்காருங்க, தட்டை பார்த்தாங்க, கிடைக்கல. இங்கே லெக் அட் வேரியேஷன் இங்கே டாட் பால். செகண்ட் ஓவர் லாஸ்ட் ஒன் விஷால் டு தனிஷ். தட்டிருக்காருங்க, சிங்கிள் ரன். இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. செகண்ட் ஓவரில் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு V8 விஷால். 2 ஓவருக்கு எக்ஸ்ட்ரீம் 20 ரன் ஆடிருக்காங்க, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 3வது ஓவர் போடுறதுக்கு சந்தீப்புக்கு 2வது ஓவர் ஸ்ட்ரைக்கில் விஷால். ஃபுல் டாஸ் கிளியர் பண்ணிட்டாருங்க, 6. இது வரைக்கும் 3 6 பதிவு பண்ணுறாரு V8 விஷால். செகண்ட் பால் கிரேட் பவுலிங்க, இங்கே டாட் பால். ஒரு டீமில் ஒரு பவுலர் மட்டுமே 2 ஓவர் போடலாம். டீமுக்காக 2வது ஓவர் போட வந்திருக்காரு சந்தீப். இந்த ஓவரில் தேர்ட் பால் கிரேட் பவுலிங், கிரேட் ஷாட், இங்கே சிங்கிள். ஜெகதீஷ் டு சந்தீப். ஐயோ ஹியூஜ் நம்ம கீழே போகிறதுலையும் வரலாம். இங்கே 6 ஒரு பெரிய 6 ஜெகதீஷ் பேட்லேருந்து. கிரேட் பவுலிங்க, தரமான ஃபேஸு, 6க்கு நல்ல கம்பேக்னு சொல்லலாம். இங்கே டாட் பால். லாஸ்ட் ஒன் பால் தேர்ட் ஓவர் கட்டர் வேரியேஷனுங்க, டாட் பால். இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. எக்ஸ்ட்ரீம் 3 ஓவருக்கு 33 ரன் ஆடிருக்காங்க, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் 3 ஓவர் இருக்குது. இந்த 3 ஓவரில் எந்த மாதிரி 2 மேலே எடுத்து கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். பேக்கப்பில் நல்லாவே பவுலர்ஸ் வச்சுருக்காங்க ஸ்கை பேட்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும். 4வது ஓவர் போடுறதுக்கு நியூ பவுலராக ஸ்கை பேட்ஸ் டீமுக்காக MR. ஸ்ட்ரைக்கில் விஷால் V8. கிரேட் டேக்கனுங்க, அவுட் கொடுத்துருக்காங்க. இங்கே விக்கெட், விஷாலோட விக்கெட் இங்கே லாஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் அண்ட் ஃபேஸில் யாருக்கெல்லாம் இல்லை அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் நௌசாத் எக்ஸ்ட்ரீம் டீமுக்காக. செகண்ட் பால் ஃபுல் டாஸ், நேருக்கு நேர் போகுது, சான்ஸ் ஃபார் சிங்கிளுங்க. ஃபுல் அண்ட் ஃபேஸில் இதுவரையும் போட்டுருக்காரு. கீப்பர் ரொம்ப க்ளோஸாக நிற்கிறாரு. ஸ்ட்ரைக்கில் ஜெகதீஷ், கிரேட் பவுலிங், இங்கே டாட் பால். ஃபுல் அண்ட் ஃபேஸில் இதுவரையும் போட்டுகிட்டே தாங்க இருக்கிறாரு. இந்த 3 பால் இருக்குது 4வது ஓவரில். MR பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டாக யாருக்கு அடிக்கக்கூடிய பவுலர், நல்ல ஃபேஸ்லேயே.
ஐயோ தடுத்துறியாருங்க. டாட் பால். லாஸ்ட் 2 balls. கிரேட் ஷாட், கிளியர் பண்ணிட்டாரு. தரமான ஷாட்டு ஜெகதீஷ் பேட்லேருந்து. இது வரைக்கும் 2 6 அடிச்சாரு. 2 6மே மொரட்டி 6ங்க. இன்னும் ஒரு பால் கூட இருக்கு. 4th over, லாஸ்ட் ஒன். அகெயின் கிளியர் பண்ணிட்டாருங்க. இங்கே 6 6. இது வரைக்கும் 3 6 பதிவு பண்ணுறாரு ஜெகதீஷ். இதோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. விக்கெட் லாஸ் 4 ஓவருக்கு எக்ஸ்ட்ரீம் 45 ரன் ஆடிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 5வது ஓவர் போடுறதுக்கு நீ போல ஆச்சி. கிரேட் ஷாட், நேர் இருக்கு, நேர் ஃபுல் டாஸ். இங்கே 6 6. செகண்ட் பால். கிரேட் ஷாட்டிங் அகெயின். அலட்சியமான 6னே சொல்லலாம். இங்கே 6. பேக் டு பேக் 2 6 நௌசாத் பேட்லேருந்து. 4th ball. ஐயோ கிரேட் ஷாட், சான்ஸ் ஃபார் கேட்ச் மிஸ் ஆகி இங்கே சிங்கிள் ரன் கிடைக்குது. இன்னும் 2 பால் இருக்குது 5வது ஓவரில். ஸ்ட்ரைக்கில் ஜெகதீஷ், பேக்கில் 2ங்க. லாஸ்ட் 1 பால் 5வது ஓவர். கிரேட் பவுலிங்க, தரமான ஃபேஸிங்க, டாட் பால். இதோட 5 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 5 ஓவருக்கு எக்ஸ்ட்ரீம் டீம் 65 ரன் ஆடிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் இன்னும் 1 ஓவர் இருக்குது. இந்த 1 ஓவருக்கு மேபி ஒரு 18 ரன் அடித்தாங்கன்னா நல்ல ஒரு ஸ்கோராக இருக்கும் எக்ஸ்ட்ரீம் டீம் பவுலிங் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் போகிறதுக்கு அண்டர் வேரியேஷன் பவுலர். ஸ்ட்ரைக்கில் கல், சான்ஸ் ஃபார் நல்ல ஸ்டாப்புங்க. இங்கே சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ரிஜினேஷ், நல்ல ஷாட்டுங்க. கட் ஷாட், சான்ஸ் ஃபார் சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் வெல் செட்டில் பேட்ஸ்மேன் நௌசாத் வந்துருக்காரு. இன்னும் 2 பால் இருக்கு. கிரேட் காட்டுற பவுலிங்க. சாரி, இன்னும் 2 பால் இருக்கு. 5வது பந்து நௌசாத் 2 அண்டர். கிரேட் பவுலிங்க, டாட் பால், பேக் டு பேக். லாஸ்ட் ஓவர் இது வரைக்கும் பவுண்டரிஸ் இல்லாமல் நல்லா போட்டுருக்காரு அண்டர். கிரேட் கட்டுற பவுலிங், இங்கே ஸ்டம்பிங்க. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லாவே போட்டிருக்காங்க பவுலிங் ஸ்கை பேட்ஸ் டீம். 6 ஓவருக்கு எக்ஸ்ட்ரீம் டீம் 67 ரன் ஆடிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 68 ரன் டார்கெட் ஸ்கை பேட்ஸ் டீமுக்கு. ஸ்கை பேட்ஸ் டீமுக்கு ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ் அண்டர். ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு அபினோ. கிரேட் ஸ்டார்டிங், ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபிளிக்கிங்கில் இங்கே 6 பதிவு பண்ணுறாரு அண்டர். சஜின் கரெக்டாக 36 பாலுக்கு 68 ரன் அடிக்கணும். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே 6 பதிவு பண்ணியிருக்காங்க. செகண்ட் பால். கிரேட் பவுலிங்க, தரமான ஃபேஸிங்க, டாட் பால். தேர்ட் பால். கிரேட் யார்க்கருங்க. ஃபர்ஸ்ட் பால் 6 போனாலும் அடுத்த 2 பந்து ஃபுல் அண்ட் ஃபேஸ்லையும் யார்க்கர் லைன்லையும் அடிச்சிருக்காரு அபினோ. இன்னும் 3 பால் இருக்குது ஃபர்ஸ்ட் ஓவரில். 4th பால் அண்டர் 2 அபினோ. கிரேட் பவுலிங்க, டாட் பால் கரெக்டான லெந்தில் போட்டிருக்காரு. லாஸ்ட் 1 பால், லாஸ்ட் 2 பால்ஸ். லாஸ்ட் 2 பால்ஸ் ஃபர்ஸ்ட் ஓவரில். கிரேட் ஹெலிகாப்டர் ஷாட்டுங்க, அலட்சியமான ஒரு அடி. பட் இருந்தாலும் இங்கே கேட்ச் ஆகுறாரு. ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க ஸ்கை பேட்ஸ் டீம். நல்ல டேக்கன் ராஜேஷ். லாஸ்ட் 1 பால். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் விஜேஷ். கிரேட் ஷாட்டுங்க, சான்ஸ் நல்ல டேக்கன். ஐயோ பேக் டு பேக் 2 விக்கெட். பிஜிஷோட விக்கெட்டும் இங்கே லாஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஓவரில் 2 விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு அபினோ. ஒரு 6 கொடுத்தாலும் நல்ல டேக்கன்னு சொல்லலாம். அந்த அண்ணனோட நேம் தெரியல, பட் இருந்தாலும் கண்டிப்பாக பாராட்டியனும். நல்ல எஃபோர்ட் போட்டு கேட்ச் எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு வேல்யூபிள் பேட்ஸ்மேனோட விக்கெட்டா. இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஒரு ஓவருக்கு ஸ்கை பேட்ஸ் 7 ரன் ஆடிருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரீம் டீமுக்காக செகண்ட் ஓவர் போடுறது நியூ பாலர் ஜெகதீஷ். ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அஜய். கிரேட் ஷாட், சான்ஸ் ஃபார் கேட்சிங்க. மெயின் கேட்ச். இங்கே பேக் டு பேக் கண்டினியூவாக 3 விக்கெட் லாஸ் பண்ணுறாங்க ஸ்கை பேட்ஸ் டீம். போன ஓவர் லாஸ்ட் பால் 2 விக்கெட்டுக்கும் இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் 1 விக்கெட்டும் வந்திருக்கு. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி. இங்கே 4 ரன். கையை வந்து மாற்றி பிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு. தேர்ட் பால். அகெயின் அடிச்சுட்டாருங்க 6. இங்கே 6 ஃபேஸ் பண்ண. ஃபர்ஸ்ட் பாலில் 10 ரனை பதிவு பண்ணுறாரு. மாத்துக்கை நேம் கரெக்டாக தெரியல. 4th பால். ஃபுல் டாஸ்,
சான்ஸ் ஃபார் சிங்கிளுங்க. ஸ்ட்ரைக். லாஸ்ட் ஒன் பால். கிரேட் கட்டர் பவுலிங்க. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 2வது ஓவரில் 10 ரன் மேலே கொண்டு வந்திருக்காங்க ஸ்கை பேட்ஸ் டீம். 2 ஓவருக்கு ஸ்கை பேட்ஸ் 19 ரன் ஆடிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இன்னும் 24 பாலுக்கு 49 ரன் அடிக்கணும். 3வது ஓவர் போடுறது நீ போலாரா சஜு. கிரேட் ஷாட்டுங்க. ஐயோ ஹியூஜ் சிக்ஸிங்க. 6 விழுந்து அடிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே 6 பதிவு பண்ணியிருக்காரு சுபாஷ். செகண்ட் பால். கிரேட் கட்டர் பவுலிங்க. நல்ல கம்பேக். டாட் பால். ஃபர்ஸ்ட் பால் 6 கொடுத்தாலும் அடுத்த பந்து வேரியேஷன் காட்டியிருக்காரு. இங்கே தேர்ட் பால். கிரேட் கட்டர் பவுலிங்க. பேக் டு பேக். டாட் பால். கரெக்டான ஸ்பாட்டில் போட்டு பந்தை மாத்துறாரு சஜிபில்லா. ஃபோர்த் பால். கிரேட் ஸ்லோயருங்க. டாட் பால். கண்டினியூவாக 3 டாட் பால். லாஸ்ட் 2 பால்ஸ். சுபாஷ் 2 சஜு. சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. மெயின் கேட்ச்னு சொல்லலாம். இங்கே சிங்கிள் ரன் கிடைக்குது. கிரேட் கட்டர் பவுலிங்க. டாட் பால். இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 3வது ஓவரில் ஒரு 6 கொடுத்தாலும் அடுத்த 5 பந்து சூப்பராக கட்டர் வேரியேஷனில் போட்டிருக்காரு. 3 ஓவருக்கு ஸ்கை பேட்ஸ் 26 ரன் ஆடிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 18 பாலுக்கு இன்னும் 42. 5வது ஓவர் போடுறதுக்கு 4வது ஓவர் போடுறதுக்கு ஜெகதீஷ். டாட் பாலுங்க. ஃபஸ்ட்டு பாலிங். 4வது ஓவரும் 5வது ஓவரும் மேட்ச் ஓவர்னு சொல்லலாம். ஃபஸ்ட் மேட்ச் ஓவர் போடுறதுக்கு ஜெகதீஷ் ஃபஸ்ட் பால் டாட்டும் பண்ணியிருக்காரு. இன்னும் 5 பால் இருக்குது மேட்ச்க்கான மெயின் 5 பால். 17க்கு 42. செகண்ட் பால். கிரேட் ஷாட்டுங்க. ஒரு ஹியூஜ் 6. ஓய்யோ ஒரு மிகப்பெரிய 6 சுபாஷ் பேட்லேருந்து. தேர்ட் பால். அகேன் ஒரு ஹியூஜ் 6ங்க. ஒரு மிகப்பெரிய 6 பேக் டு பேக். இன்னும் 30 ரன் மட்டுமே தான் அடிக்கணும். 16 பாலுக்கு பேக் டு பேக் 6 பதிவு பண்ணுறாரு. ஒரு பெரிய 6 அந்த 2 6மே. ஃபோர்த் பால். டாட் பால். சுபாஷ் டு ஜெகதீஷ். அகேன் அடிச்சிருக்காருங்க. இங்கே 6 6. இந்த ஓவரில் 3வது 6 பதிவு பண்ணுறாரு சுபாஷ். 5 பாலுக்கு 3 6ம் 2 டாட்டும் எடுத்துருக்காரு. இன்னும் 1 பால் இருக்குது மேட்ச் ஓவரில். 4வது ஓவர் 5வது ஓவர் மேட்ச் ஓவர்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஓவரில் இங்கே 6 பதிவு பண்ணிகிட்டே தான் இருக்கிறாரு. 3 6 பதிவு பண்ணியிருக்காரு இது வரைக்கும். லாஸ்ட் 1 பால். ஐயோ கட்டர் வேரியேஷன். இங்கே சிங்கிள் ரன். இதோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுதுங்க. ஸ்கை பேட்ஸ் 4 ஓவருக்கு 45 ரன் ஆடிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக 12 பாலுக்கு இன்னும் 25 ரன் வேணும். ஒரு போடுறதுக்கு ராஜேஷ் வந்துருக்காரு. கரெக்டாக 12க்கு 23. அடிச்சிருக்காரு. கட் ஷாட்டு பவர் ஹிட்டு. இங்கே 6 6. சுபாஷ் பேட்லேருந்து அடிக்கிற 6 முறைச்சி 6 ஆகிருக்கு இந்த மேட்ச்சில். அவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் இந்த மேட்சோட ஹீரோவாக மாறிட்டு இருக்காரு சுபாஷ். நல்ல டேக்கனுங்க. இந்த இடத்துலேருந்து மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்னு பார்ப்போம். இங்கே சுபாஷோட விக்கெட் லாஸ் ஆகுது. இன்னும் 10 பாலுக்கு 17 ரன் ஆடணும். வெளியேந்து வரக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் கண்டிப்பாக விளையாடி கொடுக்கணும். ஸ்ட்ரைக்கிங் பேட்ஸ்மேன் எம்ஆர் தரையிலே போகுதுங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா. நல்ல ஸ்டாப். இங்கே சிங்கிள். இன்னும் 16 ரன் அடிக்கணும். இன்னும் கரெக்டாக 3 பால் இருக்குது மேட்ச்க்கான மெயின் 3 பால் நினைச்சலாம். மேட்ச் பால். நல்ல ஐயோ கேட்சை மிஸ் பண்ணிருக்காரு. இங்கே டாட் பால். லாஸ்ட் 2 பால்ஸ் மேட்ச்க்கான 2 மெயின் பால். மேட்ச் பால். அடிச்சிருக்காரு. நோ பால் 6. இங்கே 6 கேட்சை விட்டாரு. இங்கே 6 பதிவு பண்ணுறாரு. இன்னும் 8 பாலுக்கு 9 ரன் அடிக்கணும். இன்னும் 2 பால். ஃப்ரீ ஹிட் பால். கிரேட் கெலி அவுட் ஷாட்டுங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா. இங்கே சிங்கிள். இன்னும் 1 பால் இருக்கு. 7 பாலுக்கு 8 ரன். மேட்ச் பால் எந்த மாதிரி போடுறாருன்னு பார்ப்போம். ஸ்ட்ரைக் எம்ஆர். லாஸ்ட் 1 பால். நேருக்கு நேர் போகுதுங்க. சிங்கிள். இதோட 5 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. மேட்ச் ஓவரில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஸ்கை பேட்ஸ் டீம். 5 ஓவருக்கு ஸ்கை பேட்ஸ் டீம் 61 ரன் ஆடிருக்காங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. 6 பாலுக்கு கரெக்டாக 7 ரன் அடிக்கணும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் போகிறதுக்கு
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் போகிறதுக்கு அஜித் 6 பாலுக்கு 7 ஸ்ட்ரைக்கில் எம்ஆர் ஃபஸ்ட் பால் கிரேட் ஷாட்டுங்க ஃபாஸ்ட் பால் 6 பதிவு பண்ணிட்டாரு. இன்னும் ஒரு ரன் மட்டுமே தான் அடிக்கணும். ஸ்கை பேட்ஸ் டீம் வின் பண்ண 5 பாலுக்கு 1 ரன், ஒரு ஃப்ளிக்கு தாங்க. செகண்ட் பால் சான்ஸ் ஃபார் கேட்ச், நல்ல டேக்கன். இங்கே விக்கெட். 4 பாலுக்கு 1 ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் லாலு. சான்ஸ் ஃபார் கேட்ச், லெக் சைடு தட்டினது ஸ்ட்ரைட்டுக்கு போகுது. இந்த மேட்ச் வந்து ஸ்கை பேட்ஸ் டீம் வின் பண்ணுறாங்க. பி போலில் ஃபஸ்ட்டு 4 டீமையுமே நம்ம காட்டிட்டோம். அடுத்த இனி சி போலில் வந்து நம்ம அடுத்த 4 டீமை காட்டலாங்க. இந்த மேட்ச் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மேட்ச்சில் சுபாஷ் தான் மேன் ஆஃப் த மேட்ச் வாங்குறாரு. இந்த மேட்ச்சில் ஹீரோவாக இருந்திருக்காரு சுபாஷ்.